Hi friends, இன்னைக்கு நம்ம switchboard painting எப்படி பண்ணலாம்ன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நான் permanent marker யூஸ் பண்றேன் வரையறதுக்கு. நீங்களும் இது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பிக்சரை ஃபர்ஸ்ட் லைட்டா அவுட்லைன் கொடுத்துக்கோங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வரையும்போது ஈஸியா இருக்கும். அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கு மேலேயே அதை வந்துட்டு கொஞ்சம் அப்படியே டார்க் பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் உங்களுக்கு லீஃப் வேணுமோ அங்கெல்லாம் லீஃப் பறிஞ்சுக்கோங்க. நான் மார்க்கரை யூஸ் பண்ணியே ஃபுல் ட்ரீயும் கலர் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் ரெட் மார்க்கரை யூஸ் பண்ணி ட்ரீயில் அங்கங்கே ஃப்ளவர் இருக்கிற மாதிரி வரைய போகிறேன். அவ்வளோதான், நம்ம வரைஞ்சி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம பிஸ்தாவோட அங்கங்கே குருவி இருக்கிற மாதிரி வைக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு என்னென்ன கலரில் வேணுமோ பிஸ்தாவோட கலர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கலர் பண்ணி வச்சிருந்த பிஸ்தாவோடலாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மரத்தில் அங்கங்கே குருவி இருக்கிற மாதிரி ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டிடுங்க. அவ்வளோதான், நம்ம அழகான ஸ்விட்ச் போர்ட் பெயிண்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ.